நண்பர்களே, சுற்றுலா டூரிசம் நான் பார்த்த வகையில் கேரள மக்கள்கிட்ட வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க சுற்றுலா போயிடுவாங்க. ஏன் நம்ம பகுதியில் கூட சூரியகாந்தியை வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தாங்க. அந்த சுற்றுலாவுக்கான நேரங்களை ஒதுக்குவது மனதில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். ஹலோ, நேம் பரேட்டே ஆனந்த். மிஸ்டர் ஆனந்த். நான் இப்போ எங்கே இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தால வந்து ஒரு போட் ஹவுஸு. அந்த போட்டோட கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டில் ஒரு போட்டு ஓனரு. நாங்கள் 2 பேர் நிற்கிறோம். நான் ஜஸ்ட்டு வேறு ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வந்தவன். இங்கே வந்து ஒரு போட்டு, இந்த போட்டில் ஆல் ஃபெசிலிட்டிஸ் உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ வந்து இப்போ அதான் பார்க்க போகிறோம். கொல்லம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே ஆப்போசிட் சைடு ஜஸ்ட்டு 10 மீட்டர். ரைட், ஓகே, வரலாம் வாங்க. பைலட் ஷீட்டு, இது ஒரு லாஃபி, என்டர்டைன் உட்காந்து பேசுறதுக்கு தோதுவான ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான இயற்கை சூழலில் என்னோட ஜாயின் பண்ணுறது இன்னொரு ஓனர், போட் ஓனர். இன்னொரு ஜஸ்ட்டு இங்கே என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் உண்டு, ஏசி ரூம், அட்டாச்சு பாத்ரூம், ஏசி வித் ஏசி, நேச்சர் சீன் பார்க்குறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு சிங்கிள் பெட்டு, ஒரு இது நல்ல வெல் எக்யூப்டு டாய்லெட்டு. ஸோ அடுத்து அப்படியே வந்தோம்னா ஒரு மினி டைனிங் ஹால். ஃபேமிலி வந்தால் ஒரு வாஷ் பேஷன், டைனிங் ஹால், ஒரு கிச்சன், வெல் எக்யூப்டு கிச்சன். இங்கே ஒரு மாஸ்டர் இருப்பார், ஒரு கேர்டேக்கர் இருப்பார், ஒரு பைலட் இருப்பார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெஷர்மெண்ட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. கொல்லம் வந்தால் நமக்கு வந்து திரும்ப இங்கே ஒரு பால்கனி வந்து அண்டர் பால்கனி. ஸோ நேச்சர் சீன் பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமான இடம். பின்னாடி ஒரு நாளை இன்பமாக கழிக்கலாம் கொல்லத்தில் போட் ஹவுஸில். ஒரு அற்புதமான அரேஞ்ச்மெண்ட்டு. அவங்க டேரிஃப் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ அவர்கிட்ட நான் வந்து நேரில் கேட்க போகிறேன் என்ன டேரிஃப் என்ன மாதிரின்னு. ஒரு ஃபேமிலியோட தாராளமாக வந்து ஒரு என்ஜாய் பண்ணலாம். 30 கிலோமீட்டர்ஸ் கொண்டு போகிறாங்க. நைட்டு ஹால்ட்டு வேணும்னா ஒரு ஏரியாவில், நல்ல ஏரியாவில் நைட் ஹால்ட்டுக்கு போட்டை போட்டிருந்தாங்க. மறுநாள் மார்னிங் வந்து நம்ம இங்கே வந்துக்கலாம். டபுள் பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூம், ஏசி, அற்புதமான ஒரு போட்டிங் வந்து கொல்லத்தில் அவைலபிளாக இருக்குது. நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஸோ மகிழ்ச்சியான ஒரு விடயத்தை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இயற்கை நேசிப்போம். கொல்லம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு எடுத்தால ஒரு போட் ஹவுஸ் இருக்குதுங்க, ஒரு பெரிய காயில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான போட்டிங் இருக்குது. அந்த போட்டை விட போட்டு ஓனர்ஸ் வந்து ரொம்ப நல்லவங்க இருக்காங்க. ஸோ வந்து என்ன, நான் அறிமுகமே இல்லாத என்ன ரிசீவ் பண்ணாங்க. ஸோ வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே அவங்க வந்து சார் யார் வந்தங்க, நாங்கள் நல்ல முறையில் கவனித்து அனுப்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது. ஸோ இவர் ஒரு ஓனர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பெட்ரூம், நேச்சரை நாம் வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏசி இருக்குது, ஏசி வேண்டாம்னா ஃபேன் இருக்குது, பாத்ரூம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பக்கம் போனால் கிச்சன் இருக்குது. ஒரு டைனிங் ஹால், அந்த பக்கம் கிச்சன், அப்புறம் அந்த பக்கம் ஒரு சின்ன லாஃபி, நேச்சரை என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஸோ அற்புதமான ஒரு பிளேஸை வந்து இன்றைக்கி நான் பார்த்தேன், அதை பதிஞ்சிருக்கேன். இவர் ஒன் ஆஃப் த ஓனர் ஆஃப் த போட்டு. பெஸ்ட் விஷஸ். என்ன பார்த்தங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. ஸோ அவரும் வந்து என்ன வந்து ரொம்ப கண்டுக்காம விட்டுக்கல, ரொம்ப ஒரு பிளஸிங்கோட ஒரு மகிழ்ச்சியோட என்ன வரவேற்றாரு. ஸோ வந்து என் பேரை யூஸ் பண்ணா கண்டிப்பா ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பாரு. தேங்க்யூ. உங்களோட போட்டு நிறைய சூப்பர் ஆயிட்டு இருக்கு.
நிறைய மக்களை என்ஜாய்மெண்ட் கொண்டு போவோம் இல்ல ரைட் இப்போ ஃபுட்டு டே ஒரு டே அண்ட் நைட்டு என்ன வேணாலும் பண்ணி கொடுக்கும். சேஃப்டி மெஷர், ஒரு பைலட் இருப்பாரு, ஒரு கேர்டேக்கர் இருப்பாரு, அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரைட்டு. அப்போ வந்து ஃபுட்டு எல்லாமே இங்க நம்ம கேட்குற மாதிரி மெனு லிஸ்ட்டை கொடுத்தோம்னா பண்ணி கொடுப்பாங்க. எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க? சார்ஜ் ஒன் டே இருக்கு 16 18 கொஞ்சமா யூடியூப் இருக்குன்னு அங்க வந்தாங்க கொஞ்சம் அது கொடுக்க ஜெனரலா சார்ஜ் எவ்வளவு செய்யும்? ஒரு ஃபேமிலி வந்தா இந்த போட்ல 10 people தான் போகுது. 10 பேர் 16,000 ரூபாய் தான் ஸ்டார்டிங். 16 ஸ்டார்டிங். ஒரு நைட் ஹால்ட் രാവിലെ ഒരു മോർണിംഗ് ഒരു 10 o'clock പോയാല് ഈവനിങ് 5 o'clock തിരികെ വന്നിട്ട് ഫുൾ ഡേ ട്രിപ്പ് ആയിരിക്കും. 4 നേരം ഫുഡ് ഇருக்கு, വെൽക്കം ഡ്രിങ്ക് അങ്ങനെ എല്ലാം இருக்கு. உங்களுக்கு என்ன மெனு வேணாலும் அது பார்த்து கொடுக்கும், தேவையில்லை. പിന്നെ അല്ലാതെ കപ്പിൾസ് இருந்தா ഒരു ഡേ നൈറ്റ് എല്ലാമേ കൊടുക്കുക. കപ്പിൾസ് മാത്രം 2 പേർ இருக்குங்க, ഒരു 8,000 rupees. ஒரு ஃபேமிலி இருந்தா ஒரு 12,000 for people, 2 adults and 2 children. அது போக அடிஷனல் பர்சன் இருந்தீங்க சார்ஜஸ் ஃபுட் சார்ஜ் 1,000 rupees. அதோட குழப்பம் இல்ல, அது ஆளை பொறுத்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம், குழப்பம் இல்ல. என்ஜாய் பண்ணு, இங்க வந்து மக்கள் என்ஜாய் பண்ணட்டுங்க, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், அவங்க எங்கிட்ட பேசலாம் அப்படிங்கறாங்க. அப்போ பெரிய முதலாளி நம்மளோட வந்தாச்சு. இவரு வரட்டு உட்காரட்டு. இப்போ இவரு சாரோட பேர் என்ன? அனூபோட போட்டு பெரிய போட்டாங்க. அப்போ அங்கே ரெண்டு பெட்ரூம் உண்டு இல்லையா? அப்போ அட்ஜஸ்ட் செய்யும். அப்போ வந்து சேஃப்டி எப்படி உண்டு? சேஃப்டி ஜாக்கெட் இருக்கு, லைஃபோ இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்போ இங்க கொல்லம் வந்தவங்க நேரம் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஏன் பக்கத்துல தானே? ஆமா, பஸ்ஸை விட்டு இறங்கி இல்லை ட்ரெயினை விட்டு இறங்கி நேரம் உங்க போட்டோஸ் வந்துடலாம். சரியா? சரி. வருஷம் முழுக்க உண்டு. 24 hours. குட். எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க? தமிழ்நாட்டு ஆள் நிறைய வருதா? தமிழ்நாடு இப்பதான் தமிழ்நாடு அந்த போட்ல. ஓ ரைட். சரி. அப்போ ஒரு நாமினல் சார்ஜ் தான் பண்ணுது. நார்மலா? ஆமா பண்ணுது, அப்படிதானே? ரைட். ஃபுட் எல்லாம் தமிழ்நாடு ஸ்டைல்ல கொடுக்குமா? நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எல்லாமே. ரைட் எல்லாம் கொடுக்கும். கேரளா சாப்பாடும் சாப்பிடலாம். கிழங்கு, புட்டு, பயிறு எல்லாமே கிடைக்கும். ஓ ரைட் ஆர்டர் பண்ணோம். அப்போ இவங்க 2 பேர் முதலாளி, 2 போட்டுக்கு முதலாளி. அவரோட நம்பரை நான் டைரக்டா தரலாம். என்ன ரெஃபர் பண்ணீங்க? செங்கோட்டை கிருஷி ஆஃபீஸர்னு ரெஃபர் பண்ணீங்க, சின்ன ஸ்மால் டிஸ்கவுண்ட் கொடுக்கணும் கண்டிப்பா. வரப்பா கொடுக்கலாம். சரி, உங்க நம்பர் சொல்லுங்க. 9846. அதுவா சொல்லணும். 98 460 29 464. இவரு மிஸ்டர் அனூப், டபுள் ஏசி ரூம் போட் ஓனர். மிஸ்டர் ஆனந்த் சிங்கிள் பெட்ரூம் ஏசி. இல்ல ஏது வேணாலும் உங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஓனரும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சேர்ந்து தான் செய்யணும். எல்லாரும் சேர்ந்து தான் செய்யணும். 999 999 5 919 077. இப்ப நான் சொல்ல திரும்ப சொல்லலாம். நாங்க தான் we are Indian. நாங்க தான். ஓ thank you welcome.